നമസ്കാരം, കൊത്തലങ്കോ ഫാമിലിയിലേക്ക് സ്വാഗതം. ഇന്ന് ഞാനുള്ളത് കൊത്തലങ്കോ സിസ്റ്റേഴ്സിന്റെ ശൗരിപ്പാളയം കോയമ്പത്തൂരുള്ള ഭവനത്തിലാണ്. സിസ്റ്റർ ബിയാട്രിസ് ആണ് നമ്മുടെ കൂടെ ഉള്ളത്. സിസ്റ്റർ ബിയാട്രിസ് നമ്മളോട് ഇവിടുത്തെ പ്രവർത്തനങ്ങളെ കുറിച്ച് എന്തൊക്കെയാണ് ചെയ്യുന്നത് എന്നുള്ളതിനെ കുറിച്ച് നമ്മളോട് സംസാരിക്കുന്നതായിരിക്കും. 1994 ഈ സ്ഥാപനം ഇവിടെ ആരംഭിച്ചത്. ഞങ്ങൾ ഇവിടെ കമ്മ്യൂണിറ്റിയിലെ 15 സിസ്റ്റേഴ്സും 40 ഇൻമേറ്റ്സ് ഭിന്നശേഷിക്കാരായ പെൺകുട്ടികളെ സംരക്ഷിച്ചു പോരുന്നു. ഇത് ഒരു ഫോർമേഷൻ ഹൗസ് കൂടെയാണ്. ഇവിടെ ഞങ്ങൾ പാരിഷിൽ ഞങ്ങളുടെ പാസ്റ്റർ സർവീസായിട്ട് കാറ്റിക്കിസം പഠിപ്പിക്കുന്നു. അതുപോലെ തന്നെ ഫാമിലി വിസിറ്റിങ് ഇങ്ങനെയുള്ള കാര്യങ്ങൾ ഞങ്ങളോട് ചെയ്തു പോരുന്നു. പ്രത്യേകിച്ച് ഈ ഹൗസ് ഇത് നടത്തിക്കൊണ്ട് പോകുന്നത് ഞങ്ങളുടെ ആരുടെയും കഴിവുകളല്ല, ദൈവപരിപാലനയിൽ പ്രത്യേകിച്ച് ഈ ലോക്കൽ പീപ്പിളിന്റെ സഹായത്തോടുകൂടിയാണ് ഈ ഹൗസ് ഞങ്ങൾ മുന്നോട്ട് കൊണ്ടുപോകുന്നത്. സിസ്റ്റർ മിനി ഫിസിയോതെറാപ്പിസ്റ്റ്, ഇപ്പോൾ രണ്ടര വർഷമായി ഞാൻ കോയമ്പത്തൂരിൽ വർക്ക് ചെയ്തിരുന്നു. ഇതിനു മുൻപ് 11 വർഷം ഞാൻ വൈറ്റ് ഫീൽഡ് ബാംഗ്ലൂരിൽ വർക്ക് ചെയ്തിട്ടിരുന്നത്. ഇവിടെ ഞാൻ വരുമ്പോൾ ആക്ച്വലി ഇവിടെ അധികം ആൾക്കാരൊന്നുമില്ല. പിന്നെ ഓരോ ദിവസവും ആൾക്കാർ വന്ന് ഒരു ഏകദേശം ഒരു ദിവസം 36 പേര് ഇവിടെ വന്ന് ഈ സർവീസ് അനുഭവിച്ചു പോകുന്നു. ദൈവത്തിൻ്റെ അനുഗ്രഹത്താലാണ് എല്ലാം നടന്നു മുന്നോട്ട് പോകുന്നത്. ഐ എം ട്രസ്റ്റിംഗ് ഡിവൈൻ പ്രോവിഡൻസ്. ഓരോരുത്തർക്കും ഓരോ സമയത്തും വരുന്നവർക്ക് ദൈവത്തിൻ്റെ അനുഭവങ്ങൾ അനുഭവിച്ച് അവർ ഈശോയുടെ നാമത്തിൽ സുഖം പ്രാപിച്ചാണ് ഇവിടെ നിന്ന് പോകുന്നത്. പിന്നെ ഇപ്പോൾ സ്ട്രോക്ക് പേഷ്യൻസ് ആണെങ്കിലും വന്നു കഴിഞ്ഞാൽ രണ്ട് ആഴ്ച കൊണ്ട് അവർ സുഖപ്പെടുത്തി അവർ തന്നെ നടക്കുന്ന ഒരു ഇത് നമുക്ക് അനുഭവിക്കാൻ പറ്റും. മിറാക്കിൾസ് എന്ന് പറയുന്നത് നമ്മൾ മറ്റുള്ളവർക്ക് കൊടുക്കുന്ന കോൺഫിഡൻസാണ്. ദൈവത്തിലുള്ള ആ പൂർണ്ണമായിട്ടുള്ള ആശ്രയത്വവും ദൈവത്തിൻ്റെ നാമം പറഞ്ഞുകൊണ്ടാണ് അവർ നടന്ന് തുടങ്ങുന്നത്. പിന്നെ കുഞ്ഞുകുട്ടികൾ വരും, 10 മാസം പ്രായമുള്ളത്, 1 വയസ്സ് പ്രായമുള്ളത്, അവർക്ക് ഒരേ ദിവസവും ഉണ്ടാവുന്ന ആ ഇമ്പ്രൂവ്മെൻ്റ് കാണുമ്പോൾ നമുക്ക് അത്രയും വളരെ സന്തോഷമായിച്ചു പോകുന്നു. ഓരോ ദിവസവും നമ്മൾക്ക് നമ്മളുടെ കണ്ണാലെ കാണാൻ കഴിയുന്നതാണ് അവരുടെ സുഖം. ഈശോ അവരിൽ തൊട്ട് സുഖപ്പെടുത്തുന്നത്. രണ്ട് മാസം താകുതി ഇങ്ങ വന്ന് രൊമ്പ பேசுறது பழகுறதெல்லாம் ரொம்ப ஆட்களோட பழகுது. பேச்சு இன்னும் வரல, இப்போ தான் பீச்சு தெரப்பி பண்ணுறாங்க. கொஞ்சம் புரியுது, என்ன சொன்னாலுமே நல்லா புரியுது. 2 மாதத்துலேயே இவ்வளவு வித்தியாசம் தெரியுது. இன்னும் நல்லா முயற்சி பண்ணால் இன்னும் நல்லா வரும். இங்கே வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. முந்தைய இப்படி இருக்கேன்னு நினச்சோம், இப்போ நல்லா நிம்மதியாக இருக்குது மனசு. பீச் தெரப்பி நல்லா சொல்கிறாங்க. சீலா சிஸ்டர் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. பிசியோ மினி சிஸ்டர் ஒலி சிஸ்டர் அவங்களாம் ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணுறாங்க. இப்போ எப்படியாவது நடக்க வைக்கணுங்கிறக்காண்டி ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. இந்த 2 மாதத்துலேயே நல்ல நம்பிக்கை வந்துருச்சு. 4 வயசு ஆகுது, கொஞ்சம் கூட நம்ம சொல்கிறத புரியாமல் இருந்தது, இப்போ நல்லா புரியுது. எல்லாம் காலெல்லாம் நல்லா எடுத்து வச்சு நடக்குது. நிற்கக்கூட முடியாமல் இருந்தது, இப்போ நிற்குது. Thank you.
അനേവർക്കും വണക്കം. എന്നോട് പേര് സിസ്റ്റർ ജ്യോതി. നാ ഇങ്ക കൊത്തലങ്ക കോൺവെന്റിൽ ഇരിക്കേ. നാ ഇങ്ക സൗരിപ്പാളയം കോയമ്പത്തൂരിലെ സൗരിപ്പാളയത്തിൽ ഇരിക്കും. നാ ഇങ്ക കൊത്തലങ്കോ സ്പെഷ്യൽ സ്കൂൾന്ന് ചൊല്ലിട്ട് ഒരു സ്കൂൾ നടത്തി വരും. ഇങ്ക 60-ക്കും മേൽപ്പെട്ട കുഴതകൾ പയൻപെട്ട് വരാങ്ക. ഇങ്ക വരുന്ന കുഴന്തങ്ങ എല്ലാമേ മനവളർച്ചി കുഞ്ഞിയ കുഴന്തകളാക ഇരിക്കാങ്ക. ഇവങ്ങൾക്ക് തേവയാന എല്ലാ ട്രെയിനിങ്ങും നാ ഇങ്ക കൊടുക്കുറോം. இந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா 18 வயசுக்கு குறைஞ்ச பிள்ளைங்களை, வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களுக்கு எழுத படிக்கிறதுக்கு கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் கொடுக்குறோம். அப்புறம் 18 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு அவங்களால கற்றுக்க முடியாது, அதனால அவங்களுக்கு வொக்கேஷனல் ட்ரைனிங் கொடுக்குறோம். வொக்கேஷனல் ட்ரைனிங்கில் அவங்க பல விதமான ஆக்டிவிட்டிஸ் டெய்லி பண்ணுவாங்க, அதுக்கான ட்ரைனிங் தான் கொடுத்துட்டு வர்றோம். முக்கியமாக டோர் மேட் மேக்கிங், அப்புறம் கேண்டில் மேக்கிங், இந்த ஸ்டாச்சு பண்ணுறது, அப்புறம் பிக்கிள், டிஷ்வாஷு, பினோயில், சர்ஃபு, இந்த மாதிரியான எல்லா இதுக்கும் ட்ரைனிங் கொடுத்து அவங்களே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தோட்டம் வச்சு அங்கே காய்கறிகள்லாம் விதைச்சு கிடைக்கிற காய்கறிகளை சேலுக்கெல்லாம் வச்சுருவோம். அது இந்த பக்கத்தில் உள்ள ஆட்கள்லாம் வந்து வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் ட்ரெண்டாக வருதோ அது நாங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துருவோம். அவங்களும் அதில் ஏபிளாகிட்டு அவங்க கற்றுப்பாங்க. நல்லா எவ்வளோக்கு ட்ரைனிங் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவங்க நல்லா கற்றுட்டு அவங்க அதை ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இது மட்டும் இல்லை, இந்த ட்ரைனிங் மட்டும் இல்லை, டெய்லி யோகா, ஸ்பீச் தெராப்பி, ஸ்போர்ட்ஸு, டான்ஸு, சாங்ஸு, ஆர்ட்ஸு அப்படின்னு சொல்லி எல்லா தரத்துலேயுமே நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோம். இந்த குழந்தைகளும் வர்ற குழந்தைங்க ஒன்றுமே தெரியாமல் தான் வருவாங்க, ஆனால் நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் அவங்க எல்லாமே கற்றுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க எல்லாருமே, பேரண்ட்டு அது மாதிரி இங்கே வாலண்டியர்ஸாக வர்றவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இதை ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் சர்வீஸு இப்போ நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற சர்வீஸு மென்மேலும் இதாக நல்லா பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்லேருந்தும் எங்களுக்கு வொக்கேஷனல் ட்ரைனிங் சென்டருக்கு ரெகக்னேஷனும் தந்திருக்காங்க. அப்போ இது தந்ததுனால எங்களுக்கு இன்னும் நல்ல முறையில் நிறைய ஆக்டிவிட்டீஸு இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களால செய்ய முடியும் என்னோட நம்பிக்கை எங்களுக்கு இப்போ வந்திருக்கு. நாங்கள் இன்னும் நல்லா பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணுங்கள். தேங்க்யூ.